என்னோட ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷன். இதெல்லாம் என்னென்னு நான் உங்களுக்கு இப்போது டீட்டெயிலாக சொல்கிறேன். ஹாய் ஆல், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு DpTalks. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னுடைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷன் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சில பேர் வீட்டிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக மேக்னெட் ஒட்டி வச்சுருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி அதெல்லாம் வந்து வேறு கண்ட்ரீஸ், வெளிநாடுகள், ஸ்டேட்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு போயிட்டு ஒரு ரிமெம்பரன்ஸ்க்காக அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்து வச்சுருப்பாங்க. பட் எல்லாராலையும் எல்லா இடத்துக்கும் போயிட முடியுமா அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை இல்லையா? ஸோ வென்எவர் ரைட் டைம் கம்ஸ் எவ்ரி ஒன் வில் எக்ஸ்பீரியன்ஸ் தேர் ஓன் ஹாப்பினஸ். ஸோ எனக்கு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் நான் நிறைய கண்ட்ரிஸ் போகலைனாலும் என்னோட ஸ்டைலில் நான் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வெயிட்டிங் டு ஷோ யூ ஆல். ஸோ வாங்க என்னோட குட்டி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷனை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், ஸோ இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் மேக்னெட். ஆனால் இதை நான் வாங்கலை. இது வந்து என்னென்னா 2015 or 16 அந்த டைமில் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண ஒரு கப். இதுக்கு பின்னாடி வந்து மேக்னெட் இருக்கும். இந்த ஹேண்டில் வந்து என் வீட்டுக்காரரும் என் பையனும் உடச்சிட்டாங்க. ஸோ ஹேண்டில் போயிடுச்சு. பட் இதில் என்ன எழுதிக்கோன்னா, a smile is the prettiest thing you can wear. ஸோ பேசிக்லி அந்த நேரத்தில் கொஞ்சம் சிடுமூஞ்சாக இருப்பேன், நான் கோவப்பட்டுட்டே இருப்பேன். ஸோ இவங்க வந்து இதை எனக்கு ஸ்வீட்டாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ இட் இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ. அண்ட் இதில் வந்து நாங்கள் குட்டி குட்டி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்லாம் உள்ளே போட்டு வச்சுப்போம். எதாவது ஞாபகப்படுத்துகிற மாதிரி சிட்டு தான் வேணால் அதை போட்டு வச்சுப்போம். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா this one. ஸோ இது வந்து ஒரு எலிஃபண்ட் எம்போஸ்ட் ஃப்ரிட்ஜ் மேக்னெட். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான், என் பையன் அண்ட் என் ஹஸ்பண்ட் ஃபேமிலியாக ஃபர்ஸ்ட் டைம் ட்ரிப்புன்னு சொல்லி போனது மூணாருக்கு தான். ஸோ எங்களுடைய 2nd year ஆனிவர்சரிக்கு நாங்கள் ட்ரிப் போயிருந்தோம். ஸோ சென்னையை தாண்டி ஒரு இடத்துக்கு ட்ரிப்பாக நாங்கள் 3 பேர் மட்டும் தனியாக போயிருக்கோம்னா அது மூணார் தான். ஸோ மூணாரில் எலிஃபண்ட் சஃபாரி பண்ணோம். ஸோ அது ஞாபகமாக வந்து இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து this one. ஸோ திஸ் இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ அண்ட் அ ஃபனி ஸ்டோரி ஆல்சோ. ஸோ நாங்கள் வந்து லவ் மேரிட் தான். பட் நாங்கள் வந்து இந்த எல்லா லவ்வர்ஸும் போகக்கூடிய ECR ரோடு ஒரு மாயாஜால் பக்கம் போனதே கிடையாது லவ் பண்ண வரைக்கும். ஸோ நாங்கள் மாயாஜால் போய் படம் பார்த்ததே இல்லை. ஸோ என் பையனோட அவனோட 2.5 வயசில் வந்து நாங்கள் வந்து மாயாஜால் போய் டட்டா படம் பார்த்தோம். ஸோ அங்கே போயிட்டு அதோட ஞாபகமாக எதாவது வாங்கணுமே சொல்லிட்டு மூவின்றனால மூவியை வந்து ரிசம்பிள் பண்ணுறதுக்காக அங்கே கீழே இருக்க ஸ்டோரில் வந்து இந்த மூவி பாப்கார்ன் மேக்னெட் வாங்கினேன். ஸோ திஸ் இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஈவன் மோர் ஸ்பெஷல். திஸ் ஒன், நாங்கள் வந்து பேங்காக் போயிருந்தோம். என் கசின்ஸ் எல்லோரும் கேங்காக சேர்ந்து, என் ஹஸ்பண்ட், குட்டீஸு, கசின்ஸ் மட்டும் பெரியவங்க இல்லாமல் பேங்காக் போயிருந்தோம். ஸோ பேங்காக் அண்ட் பட்டாயா போயிருந்தோம். ஸோ அது ஞாபகமாக வாங்கியிருக்கோம். ஸோ எங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப், yet more to come. ஸோ ஃப்யூச்சரில் நம்ம கண்டிப்பாக என்னோடய லிஸ்ட்டில் வந்து ஜப்பான் இருக்குது, நியூயார்க் இருக்குது, துபாய் இருக்குது. என்னோடய ட்ரீம் கண்ட்ரிஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஜப்பான், நியூயார்க், துபாய் அண்ட் பாரிஸ். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் லைஃப்பில் போவோம். ஸோ அங்கே போய் வாங்கினது. ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திஸ் ரிசம்பிள்ஸ் பெங்களூர். பட் எந்த வகையிலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. பிகாஸ் பெங்களூரில் நிறையா ஆட்டோஸ் போகிறனாலே என்னன்னு தெரில. எனக்கு எக்ஸாக்டாக பெங்களூரில் வந்து பெங்களூர் ரிலேட்டடான ஒரு மேக்னெட் கிடைக்கல. ஸோ ஐ ஆஃபன் வாஸ் ட்ராவலிங் டு பெங்களூர் ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும். ஒரு சில டேஸ் நான் பெங்களூர் போய் ஒர்க் பண்ணிட்டு வருவேன். ஸோ அதனால் நான் வந்து பெங்களூர் ரிசம்பிள் பண்ணி வாங்கியிருந்தேன். சர்ச் ஸ்ட்ரீட்டில் வாங்கினேன். அண்ட் ஆல்சோ அண்ட் திஸ் ஒன் ஆல்சோ, திஸ் இஸ் நாட் அ மேக்னெட் பட் திஸ் இஸ் அ போஸ்ட் கார்டு. இது வந்து ஓகோடைய போஸ்ட் கார்டு. திஸ் இஸ் 1919 வந்த போஸ்ட் கார்டோட ஐ திங்க் இட்ஸ் அ மாடல். ஸோ இதுவும் வந்து சர்ச் ஸ்ட்ரீட்டில் ஒரு லைப்ரரியில் வாங்கினேன், புக் ஸ்டோரில் வாங்கினேன். ஸோ தீஸ் டூ ரிசம்பிள்ஸ் பெங்களூர் ட்ரிப்பில் பெங்களூர் ட்ராவல் டைரிஸ். ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா this is a photo magnet. இது வந்து என்னுடைய ஐ திங்க் இட்ஸ் 26th or 27th பர்த்டேக்கு VGP மெரைன் கிங்டம் போயிருந்தோம். மை ஹஸ்பண்ட்ஸ் சர்ப்ரைஸ் ஃபார் மீ. VGP மெரைன் கிங்டம் போயிட்டு அங்கே வந்து அந்த அண்டர் வாட்டர் டைவிங் நான் போயிருந்தேன். ஸோ எனக்கு மட்டும் டிக்கெட் வாங்கி அனுப்பிச்சிருந்தாரு. பயங்கர சூப்பராக இருந்தது. ஸோ ஐ ஜஸ்ட் லவ்ட் இட். இது வந்து அங்கே ஒரு க்ரீன் ஸ்க்ரீனில் நாங்கள் எடுத்தோம். அப்புறம் வெளியில் வந்து பார்த்தா இந்த மாதிரி பிக்சரை வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை நாங்கள் வந்து மேக்னெட்டாக பண்ணிக்கிட்டோம். எங்களுடைய another ஸ்பெஷல் அவுட்டிங். another one is very special to me. இது ட்ரஸ்ட் யுவர் செல்ஃப்னு. இதை நான் எங்கே வாங்கினேன்னா ஒடிசிஸ் புக் ஹவுஸில் இந்த 2025 ஜான்வரியில் வந்து என்னோடய ஃபேவரட் யூடியூபர் ப்ரொஜெக்டா கோலி வந்திருந்தாங்க. அது வந்து எப்படின்னா
என்னோடய ஹெசிடேஷன்ஸ் நான் இப்படி தானான்றதுலாம் எனக்கு தெரியாமல் நான் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரு ஃபேன் கேர்லாக நான் அவ்வளோ எக்ஸைட்டடாக போவேன் நானே நினைக்கல. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக வந்து ஒரு கான்டென்ட் க்ரியேட்டரை வந்து பார்க்குறதுக்கு போனேன். ஸோ பிரஜக்தா கோலி இஸ் மை ஃபேவரட் பர்சன். பட் அங்கே போயிட்டு அவங்ககிட்ட பேசினது ஒரு 3.5 hours மேலே வெயிட் பண்ணி I saw her, I hugged her, she was very sweet. ஸோ அவங்ககிட்ட பேசினது ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்தது. I picked this from that store just to remind me that trust yourself. Someday you will be in a place where you will be happy or you will do what makes you happy. So அதுக்காக நான் இதை வாங்கினேன். Next is this one. This is something different and it doesn't even correlate with the occasion. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்காவோட 2வது பொண்ணு பிறந்த அன்னைக்கு. ஸோ பவள் நதி குட்டி பாப்பா பேர். ஸோ அவள் வந்து பிறந்த அன்னைக்கு நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன். ஐ திங்க் பிறந்த அன்னைக்கு அடுத்த நாளும் தெரில. ஹாஸ்பிட்டலில் போய் அவளை பார்க்க போனேன் தாம்பரமில். ஸோ அப்போது அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சில ஸ்டாஃப்ஸ் அவளுக்காக வாங்க போகும்போது ஏதாவது ஞாபகார்த்தமாக வாங்கணுமே இந்த நாளுக்குன்னு சொல்லி பார்க்கும்போது இது என் கண்ணில் பட்டுச்சு. இட் ஃபெல்ட் யூனிக். ஏதோ பவள் ஞாபகமாக இந்த பீட்சா வாங்கிட்டு வந்தேன். ஸோ மேபி பவள் வளர்ந்த அப்புறமா அவளுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குற நான் வாங்கி தர ஜங்க் ஃபுட் பீட்சாவாக இருக்கும்னு நினைக்கிறேன், சும்மா ஒரு சென்டிமெண்ட்டுக்காக. பட் திஸ் இஸ் ஃபார் யூ பவள். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் a unique magnet. This was gifted by my husband to me. ஸோ இந்த வருஷம் பர்த்டேக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாரு. போன வருஷம் பர்த்டேக்கு. ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து மேக்னெட்ஸ் பிடிக்குன்றனால he bought this for me and we can really use this also. சீஸ்லாம் கிரேட் பண்ணிக்கலாம். this one and also these ones. இது கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு he bought this for me and this is very useful. ஏதாவது எழுதி பேப்பர் போட்டு இங்கே ஒட்டுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு and ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ I kept it here. and finally this one. இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய கல்யாணத்துக்கு நான் இப்போ ரீசெண்டாக போயிருந்தேன், சாண்ட்ரான்னு. ஸோ அவள் வந்து லைக் ஆஃப்டர் 10 years ஐ மீட்டிங் ஹர். அவள் இன்வைட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவளுடைய ரிட்டர்ன் கிஃப்ட்டில் இந்த சாப்ளிங்ஸ் கொடுப்பாங்கள்ல அது கூட இது கொடுத்தாங்க. இந்த வேர்டிங்ஸ் வாஸ் ரியலி குட். பீஸ் பி வித்தின் யோர் வால்ஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி வித்தின் யோர் பேலஸ்ன்னு போடுறாங்க. ஸோ இது வீடுன்றனால சென்டிமெண்ட்டாக நான் வச்சுருக்கேன். ஐ திங்க் இட்ஸ் அ பைபிள் வேர்ஸ். ஸோ யா, திஸ் இஸ் மை மினி மேக்னெட் கலெக்ஷன். I'm sure this video wouldn't have been that boring because all that I want to tell from this video is that it's not necessary that ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போனால் தான் ரொம்ப செலவு பண்ணி ஃப்ளை பண்ணி அப்படிலாம் போனால் தான் நீங்கள் வந்து அதை செரிஷ் பண்ணி அதுக்கான ஞாபகார்த்தமாக அதை வாங்கிட்டு வரணும்னு கிடையாது. ஈவன் டைனி திங்ஸ் இன் யோர் லைஃப் மேக்ஸ் பிக் டிஃப்ரென்ஸ். ஸோ உங்களுக்கு அதை வந்து செரிஷ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி என்ன மாதிரி கலெக்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ திஸ் இஸ் ஆக்சுவலி அ வெரி not a new hobby but என்னோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஹாபி இது. I wish to collect more magnets for different occasions and experiences in my life. So yeah, if you like this video, give a thumbs up and do subscribe to my channel DpTalks and please share it to your friends. and உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஹாபிஸ் இருக்குன்னு காமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இதில் உங்களோட ஃபேவரட் மேக்னெட் என்னன்னு மென்ஷன் பண்ணுங்கள். Bye.